ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீஸ்டார்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வறட்டு இருமல் குணமாக நச்சுன்னு 3 டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ தான் காஃப் சிரப்பு மருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் இருமல் சில டைமில் நம்மளை விட்டு போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் இந்த 3 டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இருமல் சரியாயிடும். டிப்ஸ் நம்பர் 1, கார்லிக். இது வறட்டு இருமலுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் பூண்டை நல்லா வாஷ் பண்ணி அதில் போட்டுக்கணும். அதோட ஆயிலோ உப்பு எதுவும் சேர்க்காம நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வெதுவெதுப்பாக மிதமான சூட்டில் இருக்கும்போதே அதோட தோலை எடுத்துட்டு அந்த பூண்டை சாப்பிடணும். இந்த மாதிரி 2 அல்லது 3 நாள் சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக நம்மளோட வறட்டு இருமல் சரியாயிடும். டிப்ஸ் நம்பர் 2, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை எடுத்துட்டு அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். கடாயில் 1 ஸ்பூன் நெய் விட்டு நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கணும். சின்ன வெங்காயம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம டெய்லி ஃபுட்டில் கூட சின்ன வெங்காயத்தை அதிகமாக யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயம் நம்ம இருமலுக்கு ஒரு சிறந்த மருந்து. நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் பனங்கற்கண்டை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பனங்கற்கண்டு நல்லா கரையிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஒருத்தர் 10 அல்லது 15 சின்ன வெங்காயத்தை சாப்பிடலாம். இதை வெதுவெதுப்பான சூட்டில் அப்படியே சாப்பிடணும். தொண்டைக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். நம்ம வறட்டு இருமலும் குணமாகும். டிப்ஸ் நம்பர் 3, சித்தரத்தை. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்குற உர மருந்தில் இது கண்டிப்பாக இருக்கும். ஒரே ஒரு சித்திரத்தையே எடுத்து அது 2-3 தட்டிக்கணும். 1 லிட்டர் அளவு தண்ணியை எடுத்து அடுப்பில் வச்சு தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த சித்திரத்தையை அதில் போடணும். நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதோடைய எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். அதை வடிகட்டி வச்சுக்கணும். வெதுவெதுப்பான தண்ணியை பெரியவங்க 1 டம்ளர் அளவும் சின்னவங்க 1/2 டம்ளர் அளவும் எடுத்துக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தண்ணியே நம்ம குடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி 2 அல்லது 3 நாள் குடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக நம்மளோட வறட்டு இருமல் சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 3 டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்ரீஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.